ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கிளைமேட்டுக்கு தக்காளி சூப் வைக்க போகிறேன். அதுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு சைஸு பூண்டு எடுத்துருக்கிறேன். மிளகுத்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், சோம்பு பொடி கொஞ்சம், இது வெங்காயம் ஒரு சின்ன பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். கல் உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, பச்சை மிளகாய் ஒன்று அறுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி. நான் 2 பேருக்கு ஆகிற மாதிரி சூப் வைக்க போகிறேன். 2 தக்காளி. நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். சாரிங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துருக்குறேன், அது சொல்லாத விட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயம், அது கூட 2 பச்சை மிளகாய் போட்டு இது நல்லா வதக்கலாம். அதுக்குண்ட பூண்டு நெசுக்கி மிக்சியில் 1 பாதியமாக பூண்டு நெசுக்கி போட்டு அதையும் வதக்கலாம். அது கூட தக்காளி 2 1 பாதியமாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிட்டு அது தேவைக்கேற்ப உப்பு, சோம்பு பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, இது ஜீரக பொடி, அது 3 போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் இந்த கப்பால் 1.5 கப்பு தண்ணி ஊற்றலாம். இது 1 கப்பு, இது ஒரு 1/2 கப்பு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்ச வட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வறட்டு இருமலுக்கு மிளகும் பொட்டுக்களையும் சிறுந்தியில் வறுத்து பொடி பண்ணி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா, காலை மாலை 2 வேளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வறட்டு இருமல் சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.